everyone, welcome to today's episode. ஸோ இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்குமே ஒரு ஸ்னோ ஃபன் vlog-ஆ தான் இருக்க போகுது. ஸோ நேற்று எபிசோட்ல நான் வந்து டார்ட்மவுத் சைடில் நாங்கள் போய் எப்படி என்ஜாய் பண்ணோம், நேற்று ஸ்னோ பேஞ்சிட்டு இருக்கும் போதே போய் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அதெல்லாம் வந்து நான் காமிச்சிருப்பேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால்லாம் நின்றுடுச்சு. பட் நேற்று அடிச்ச அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெபாசிட் ஆயிருக்கு சைட்லலாம் ஸ்னோ. பட் இன்னைக்கு வெயில் நல்லா வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், என் மூஞ்சி மேலேயே அடிக்குது. ஸோ வெயில் நல்லா வந்துருச்சு. நாங்கள் காலையிலேருந்து பெருசாக வெளியே வரலை. நேற்று கொஞ்சம் ஆட்டம் போட்டது செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. தூங்கி ஏஞ்சி சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 3 o'clock தான் இப்போ கிளம்பியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போலேருந்து அப்படியே இருட்டுற வரைக்கும் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேயை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஹாலிஃபேக்ஸ் பக்கம் நாங்கள் போக போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க எங்க இந்த மாதிரி ஸ்னோ ஸ்லைட்லாம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா கம்யூனிட்டிலுமே இங்க மோஸ்ட்லி அப்ஸ் அண்ட் டவுன்ஸா தான் இருக்கும். ஒரு ஏரியாவுக்குமே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிளே ஏரியாஸ்லாம் இருக்கும்ல, அதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுனா தான், மலை மாதிரி குட்டி குட்டி மலை மாதிரி தான் இருக்கும். அதுலயே வந்து பசங்களை விளையாட வைக்கலாம். தனி வீட்டுல எல்லாம் இருந்தீங்கன்னா உங்க வீடு பின்னாடி முன்னாடியே சூப்பரா இருக்கும் பிளேஸ்லாம். அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் இருந்தீங்கன்னா பக்கத்துல இருக்க பார்க்குக்கு போகலாம். இல்லைன்னா இந்த மாதிரி காமன் பெரிய ஒயிட் ஸ்பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க இந்த மாதிரி டைம்ல. ஸோ அந்த மாதிரி பிளேஸ்க்கு தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். எப்பவுமே வந்து உங்க ஏரியா இப்ப ராக்கிங்ஹாம் இல்ல நான் உட்லாண்ட்ல இருக்கேன், உட்லாண்ட் இல்ல வெஸ்ட்பால், இந்த மாதிரி அந்த டார்ட்மவுத் ஹாலிஃபேக்ஸ்ல அந்த ஏரியாக்குன்னு ஒரு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதுல ஜாயின் பண்ணிட்டு அதுல சொல்லுவாங்க, ஓகே நான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல ஸ்லைட் பண்ண போறேன், இங்க நல்லா இருக்கு அப்படின்னு. எந்த இடம் பர்டிகுலர்லி நல்லா இருக்கு அப்படின்றத அதுல மென்ஷன் பண்ணுவாங்க. போயிட்டு கண்டிப்பா உங்க ஏரியாலயே வாக்கபிள்லயே இருக்கும். ஏன்னா இங்க வந்து அப் அண்ட் டவுனா தான் இருக்கு. ஸோ அப்படிங்கும் போது உங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சிரும். ஸோ நேற்று பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸ்னோ கரைஞ்சு கரைஞ்சு ஜன்னல்ல இருந்து கொட்டிக்கிட்டே இருக்கு. மேல இருந்து தான் கரைஞ்சு அப்படியே இந்த எல்லாம் வந்துட்டு இருக்கு அது பாட்டும். சோ நேத்து வந்து செமையா என்ஜாய் பண்ணோம். ஈஷு நேத்து என்ஜாய் பண்ணீங்களா? இன்னைக்கு எங்க போறோமா? இன்னைக்கு கைன் ஸ்லைடிங் பண்ண போறோம். அவர் காலையில இருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு ஏஞ்சதுல இருந்து. பட் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டி பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே உடம்பு டயர்ட் ஆயிடுச்சு. பிளஸ் நமக்கு வீட்டு வேலையை அந்த ரொட்டீன் ஒர்க்லாம் முடிச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்டு அதுக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போதான் கிளம்பியிருக்கோம். எனிஹவ் ஒரு 2 to 3 hours தான். அப்புறம் பசங்களுக்கும் எனர்ஜி வந்து ட்ரைன் ஆயிடும். அதுக்கு மேலே வந்து விளையாட மாட்டாங்க. இருந்தாலும் அது காலையில இருந்தே அந்த ஸ்னோவை பார்க்கும் போது ஒரு ஆர்வம், ஐயோ போகணும், போய் விளையாடணும், எடுத்து விளையாடணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆர்வமா இருந்துச்சு. ஸோ எனிஹவ் இப்போ கிளம்பியாச்சு. ஸோ போயிட்டு அந்த மாதிரி என்னென்ன பிளேஸ் இருக்கு, எப்படி வந்து இந்த ஸ்னோவை இந்த ஊர்ல என்ஜாய் பண்றாங்க அப்படின்றது எல்லாமே காட்டுறேன். பிகாஸ் இப்ப ஜனவரி வந்துருச்சு. காமனாவே கனடா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்னோ சீசன் நமக்கு டிசம்பர் நவம்பர் எண்டிங்ல வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா அந்த பீக் ஸ்னோ அப்படின்றது இந்த ஜான்வரி அண்ட் பிப்ரவரி இந்த 2 மாசம் தான் வந்து நல்லா பீக் ஸ்னோ இருக்கும். மற்ற டைம்லாம் ஸ்னோ இருக்கலாம், இல்லாம போகலாம், மழையா மாறலாம், அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த ஜான்வரி அண்ட் பிப்ரவரி தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பீக் ஸ்னோ வரும். இந்த ஸ்னோ ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. நிறைய அந்த ஸ்னோக்கான ஈவெண்ட்ஸே வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்னோ ஸ்பெஷல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றது தான் இதுக்கப்புறம் நீங்க நம்ம சேனல்ல பார்க்க போறீங்க இந்த 2 மாசத்துக்கு. ஸோ இப்போ போய் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஹெவி ஸ்னோவை என்ஜாய் பண்ணலாம். இங்க ஹாலிஃபேக்ஸை பொறுத்தளவு பிப்ரவரி தான் கோல்டஸ்ட் மந்த். எப்பவுமே ஃபெப் தான் பாத்தீங்கன்னா சிவியர் கோல்டா இருக்கும். ஃபெப்ருக்கு அப்புறம் மார்ச் வந்து கொஞ்சம் அப்படியே நார்மல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஜான்ல வந்து அந்த கோல்டு ஸ்டார்ட் ஆகும், ஃபெப்ல எக்ஸ்ட்ரீம் கோல்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இங்க இருக்கவங்க. எக்ஸ்கியூஸ் மீ. ஜனவரியில ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிடும். பட் அந்த அளவுக்கு அப்படி டெபாசிட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம். பட் லக்கிலி ஜான்வரி எண்டில் நமக்கு கொஞ்சம் நல்ல ஸ்னோ வந்துருச்சு. ஹோப் இன்னும் நிறையா இந்த மாதிரி ஸ்னோஸ் எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நிறையா என்ஜாய் பண்ணுவோம். வெளிலலாம் போய் நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுப்பீங்க ஸ்னோவில் போய் நின்று. அதுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன். நல்லா இப்போ நாங்கள் போகிற ஒரு டெஸ்டினேஷன் கூட அந்த மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிற ஒரு டெஸ்டினேஷன் தான். ஸோ நாங்கள் போயிட்டு காட்டுறோம். நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக ஸ்னோவில் ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் எடுக்கிறது. அது ஒரு தனி ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
ஸ்னோவோட ஃபன் எல்லாத்தையும் காட்டுறோம். பார்ப்போம். ஹாலிஃபேக்ஸ் உள்ளார வந்தாச்சு. நம்ம சிட்டாடல் ஹில் எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி அப்படியே பச்சை பசேல்னு பார்த்துருப்பீங்க. இப்போ கம்ப்ளீட்லி ஸ்னோ கவர்டா இருக்கு. ஆமா, இந்த பக்கம் ஸ்லைட் விட்டா அப்புறம் டைரக்டா வந்து ரோட்ல விழ வேண்டிதான். செம்மையா இருக்குல்ல டவுன் டவுனே. ஸோ டவுன் டவுனுக்கு வந்தாச்சு. நம்ம சிட்டாடல் இங்கே இருக்கு டாடி வழி. சிட்டாடல் ஹில்லுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ நம்ம லிட்டில் ஷாம்பு ரெடி ஆகிட்டார் விளாட. ஐயோ, இவனை எட்டி உதைக்க போறான்னு நினைக்கிறேன். லிட்ரலி பார்த்தீங்கன்னா செம்மையாக காற்றடிக்குது. குளிர் தாங்கவே முடியல. இங்கே இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சிச்சு, வெயிலும் ஓடி போச்சு. குளிருது பயங்கரமாக. எல்லாம் செம்ம ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் மேட் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அது வந்து $1 கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறையா பேர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து முன்னாடியே காஸ்கோவில் வந்து வாங்கி வச்சிட்டோம் ஸ்னோ ஸ்லைட் பண்ணணும்னு நம்ம லிட்டில் சாம்ப் கேட்டதுனால. அப்போ செம்மையாக ஆனால் குளிருது இன்றைக்கி, தாங்கவே முடியல. நேற்று கூட இவ்வளோ குளிர் கிடையாது. இதில் ஏறி ஏறி இறங்கியே டயர்டாயிடுது. இன்றைக்கி நான் அதனாலே ஏறவே இல்லை. காற்று செம்மையாக பிடிச்சிக்கிட்டு அடிக்குது. இதை தூக்கிட்டு மறுபடியும் மேலே ஏறி போகிறது தான் பெரிய டாஸ்காக இருக்குது. எல்லோரும் சறுக்கி ஒரு மாதிரி வழவழன்னு ஆயிடுச்சு ஸ்னோ. மேலே திருப்பி ஏறினா வழுக்குது. காருக்கு வந்தாச்சு. செம்மையா மூஞ்செல்லாம் வலிக்குது காத்தடிச்சு. உனக்கு எப்படிவா இருக்கு? கொஞ்ச நேரத்துல உன் மீசையெல்லாம் வரைச்சிரும் போல. லைட்டா வெள்ளையா இருக்க பாரு. அந்த இது செம்மையா காத்தடிக்குது. போலாம் கண்ணுல இருந்தெல்லாம் தண்ணி வந்துருச்சு அடிச்ச காத்துல. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஷ் ஆயிடுச்சு. அண்ட் கொஞ்சம் வந்து பெரிய பசங்களாம் விளையாடுறாங்க. அதனால கொஞ்சம் குழந்தைங்க இருக்க சைடாக விடலாம்
வந்து விழுந்தாலும் கொஞ்சம் அடிபடாம இருக்கும். அதுக்காக இந்த சைடு வந்திருக்கோம். பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம்லாம் சொட்டையாவே ஆயிடுச்சு போல இருக்கு. விளாண்டு ஸ்னோலாம் கரைஞ்சிருச்சு போல. எல்லாம் உருண்டு பரண்டு. ஐயோ அந்த பையன் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, உருண்டு பரண்டு அப்படியே ஃபுல்லா ட்ரெஸ்ஸே ஸ்னோவா இருக்கு. இங்க போறாங்க 2 பேரும். நான் இன்னும் காருக்குள்ளேயே இருக்கேன், கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்கேன். கோயிலில் அங்க பிரதர்ஷனம் பண்ற மாதிரி ஸ்னோல உருண்டு வராங்க மேல இருந்து. என்னாச்சு? காத்து தான் தாங்கவே முடியல. ஏன் இப்படி காத்தடிக்குது? சரி வேற இடத்துல விடலாம். எல்லா சைட்லயும் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் சேஃபா தெரியல. ஸ்லைட் பண்ணி சறுக்குச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டா ரோடுக்கு வந்துருவோம். பஸ் போற ரோடு வேற அங்க வருங்க. இப்போதான் பஸ் போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம விளாண்ட இடம் தான் சேஃபா படுது. எப்படி கூச்சு வச்சிருக்காங்க எல்லா பக்கமும் ஸ்னோவை. ஸோ சிட்டாடல் ஹில் மேலே நம்ம ஏறிட்டு இருக்கோம். அடிக்கிற குளூர்ல பாரு ட்ரௌசரை போட்டு ஓடிட்டு இருக்காரு. என்ன தைரியம் அவனுக்கு! கோட்டு டர்மெல்லாம் போட்டே குளிரிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. ட்ரௌசர் போட்டதுனால தான் நீ பேசுன, அதுக்காக தான் ஒரு ஓட்டம். இல்ல இந்த ஸ்னோ வந்து அப்படியே பட்டிருக்கு காத்துல. இல்ல இது காத்துல அப்படியே மேல இருக்கிறதெல்லாம் பறந்து வந்து விழுந்துருக்கு. நைஸ் நைஸ். எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே சிட்டாடல் இறங்கி பார்க்கணுமா? சிட்டாடல் ஹில் மேல இருந்து பார்த்தா அப்படியே டோட்டல் ஹாலிஃபேக்ஸ் டவுன் டவுனே தெரியும். இப்ப எல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையா இருக்குது. ஸ்னோ பெஞ்சு ரெண்டு பேரும் விளையாட போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா சிட்டாடல் ஹில்ல அங்க மேல பார்க் பண்ணிட்டு அப்படியே போறாங்க. இந்த ஏரியா தான் நம்ம ஃபர்ஸ்ட் விளையாண்ட ஏரியா. ஸோ இங்கேயே கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால மறுபடியும் இங்கேயே வந்துட்டோம். இங்க மேல இருந்து அப்படியே வாக் பண்ணி போய் நாங்க விளையாண்டுட்டு வரோம்னாங்க. ஆல்ரெடி இங்க அடிச்ச காத்துல வந்து பாத்தீங்கன்னா லைட்டா தலைவலி வந்துருச்சு. பயங்கரமா காத்தடிக்குது. அந்த சில்னஸ் வந்து காத்து அடிக்கும் போது தெரியல. கொஞ்சம் அந்த காருக்குள்ள வந்து வார்மா உட்காந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே தலை வலிக்குது. அப்படியே இங்கே கண்ணெல்லாம் வலிக்குது. ஸோ நான் கார்லேயே இருக்கேன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். காற்று அடிக்காமல் இருந்துச்சுன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். நேற்று ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காற்று கிடையாது, பனி பேஞ்சிட்டே இருந்துச்சு, காற்று கிடையாது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்னைக்கு பயங்கரமாக காற்று அடிக்குது, அதுதான் தாங்கவே முடியல. இப்போ காரை விட்டு வெளில வந்தால் பயங்கரமாக காற்றடிக்குது. எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க பாருங்க. எந்த இடத்துல இருக்காங்கன்னே தெரியலையே இவங்க. ஐ திங்க் அங்க ஏறி வர்றது. இந்த விண்டு சவுண்டு கேட்டாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி காத்தடிக்குதுன்னு. எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு செக் பண்ணுறேன். இந்த சைடு பாருங்க பனி மலை. வந்து கார்க்குள்ள மறுபடியும் உட்காந்துட்டேன், தாங்கவே முடியல. எப்படிதான் இதுல விளையாடுறானே எனக்கு தெரியல. -8 வெளில டெம்பரேச்சரு. இதுல அவ்வளோ விண்டியா இருக்கு. ஃபீல்ஸ் லைக் எனக்குலாம் தெரிஞ்சு -15 இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப தாங்கவே முடியல, காத்தடிக்கிறது தான். ஸ்னோ நார்மலாக பேஞ்சிருந்துச்சு. -10 -27 வரைக்குமே நாங்கள் இருந்திருக்கோம், அதெல்லாம் தாங்கியிருக்கோம். பட் இந்த விண்டு தான் என்னால் தாங்கவே முடியல. -டிகிரியில் அப்படியே குளிர் அடிச்சிச்சுன்னா இங்கே பாருங்கள் கையெல்லாம் அப்படியே இன்னும் ஊறி போன மாதிரி ஆயிடுது. அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த குளிரில் போதும் கூப்பிட்டு வந்துடலாம், உடம்பு சரியில்லாமல் போயிடுமோனே பயமாக இருக்குது. லிட்ரலி இந்த காற்று அடிக்கிறது உங்களுக்கு இந்த ஸ்னோவில் ஃபீல் ஆகும் பாருங்க. மேலே படிஞ்சிருக்க ஸ்னோலாம் வந்து பறந்து போகுது.
காத்தடிச்சு இந்த ஸ்னோலாம் பறந்து போகுது. தெரியுதான்னு தெரியல வீடியோல, பட் நேர்ல வந்து எனக்கு பார்க்கறதுக்கு தெரியுது. அப்படியே காத்தடிச்சு ஸ்னோலாம் பறந்து போகுது. ஐ திங்க் இவங்களும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த வராங்க பாருங்க, நடந்து வராங்க. குளிர், அம்பிட்டு குளிருது. இதுல எப்படி விளையாட முடியும்? அப்பா, மேக்கு தெரியுது. அம்மா ரெடி? வரேன். எப்படி இருந்துச்சு? நைஸ். ஈஷோ ஒரு 5 ஸ்லைடு விட்டான் திரும்ப. ஆஹா, விளையாண்டீங்களா இஷ்மா? எப்படி விளையாண்டீங்க? ஜால் ஹைட் ஸ்லைடு ஒன்று விட்டான். ஹைட்ல இருந்து போனீங்களா? மம்மி பார்க்கவே இல்லையே. I went straight this side, no flips. அப்படியா? I just went backwards. I was just bouncing and turning backwards. I don't know why I'm turning backwards always. இந்த அடிக்கிற பனிலையும் எப்படி வேர்வை வர மாதிரி வேலை செய்யறதுன்னு இன்னைக்குதான் தெரியுது. ஏறி இறங்கடா. 4 டைம் ஏறி இறங்கி அவனும் டயர்ட் ஆயிட்டான், நானும் டயர்ட் ஆயிட்டேன். அதுவும் ஃபர்ஸ்ட் ஸ்லைடு இங்க இருந்து விட்டேன், ஆல் த வே டவுன் போனா. இப்படி ஒரு டர்ன், இப்படி ஒரு டர்ன், இப்படி ஒரு டர்ன், 3 டர்ன் அடிச்சு போனா கீழே. நான் ஆக்சுவலா இறங்கி வந்தா அங்க என்ன பிரச்சனைனா, அப்படி போயிருச்சுன்னா பெஸ்ட். இந்த பக்கம் போச்சுன்னா அந்த திடீர் பள்ளம் இருக்கும்ல, அது எனக்கு அதுல போயிருவானோன்னு ஒரு பயம் வேற. பின்னாடி ஓடியும் பிடிக்க முடியாது, எப்படி பிடிப்பேன்? நீ உருண்டு போக வேண்டியதான், ஸ்னோல உருண்டுக்க வேண்டியது. பார்த்தேன், கடைசியா கரெக்டா போயிட்டான், அந்த எட்ஜ்ல கரெக்டா போய் சூப்பரா போனான். அப்புறம் ஒரு 4-5 இது மிடில்ல இருந்து விட்டுட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்னோ நாளைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா மண்டேல இருந்து மழை ஆரம்பிக்குது. இன்னைக்கு நாளைக்கு தான் என்ஜாய் பண்ண முடியும். அதனாலதான் நாங்க மெயினா வந்ததே இன்னைக்கு ஆக்சுவலா. விளையாண்டு முடிச்சாச்சு, அவ்வளவுதான் கிளம்ப போறோம். ஸோ எப்படி இருக்குன்னு அப்படியே ஒரு டவுன் டவுன் வியூ மட்டும் பார்த்துக்கோங்க. சூப்பரா இருக்கும். அப்படியே ஸ்னோ டைம்ல பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இப்படிதான் பார்த்தோம்ல ஹாலிஃபேக்ஸை. நம்ம வந்தப்போ அப்ப நம்மளுக்கு இந்த சிட்டாடல் ஹில் வந்து தெரியாது, வந்த புதுசுல. சிட்டாடல் ஹில் தெரியாது, பட் ஹாலிஃபேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான். இவ்வளோ ஸ்னோ கிடையாது, கொஞ்சம் அப்படியே லைட்டா வந்து இருந்துச்சு ஸ்னோ. அப்படியே அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கே ஊரு. எப்படி இருக்கு பாருங்களேன் ரோடு. காத்து அடிச்சு அங்க ஒதுக்கி வச்சிருக்க ஸ்னோலாம் மறுபடியும் ரோட்டுக்கு வந்துருதுப்பா. பார்த்து கேர்ஃபுல்லா போ. Yeah, we did it. ஹாலிஃபேக்ஸ் டவுன் டவுனோட முக்கியமான ஸ்ட்ரீட் தான். இதான் வந்து சாக்வெல் ஸ்ட்ரீட். நாங்க இங்க தான் வந்து கிட்டத்தட்ட 1 மாசத்துக்கு மேல இருந்தோம். ஸோ இந்த ஏரியா மறக்கவே மாட்டோம். எப்படி போறாங்க பாரு, ஸ்னோல விளையாண்டாங்க போல இருக்கு. கோட்டு ஃபுல்லா ஸ்னோவா இருக்கு. ஸ்னோல படுத்துறதுலாம் போறாங்க ஏஞ்சி. ஸ்னோ பார்த்தா தெரியல. டேய் டவுன் இது பாரு, வாட்டர் ஃப்ரண்ட் ஃபுல் ஐஸா. வாட்டர் ஃப்ரண்ட் ஃபுல்லா அப்படியே ஐஸ்ல கவர் ஆயிருக்கு. என்னப்பா? பாரு சேரா கிடக்கு பாரு. அது கார் போய் ஸ்னோ எல்லாம் ஒதுக்கி போட்டு. இதுதான் நான் நேத்தே சொன்னேன், இது ஆல்ரெடி சேரா இருக்கும், அதை வேற சைட்ல எடுத்து போட்டு ஃபுல்லா சேரு ஸ்னோவா வச்சிருப்பாங்க. என்ன அடுத்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலா இங்கெல்லாம் ஸ்னோ நல்லா கரைஞ்சிருச்சுல. இல்ல சால்ட் போட்டு பக்காம கடகடன்னு வர. இதுதான் நம்ம ஹாலிஃபேக்ஸோட ஸ்பெஷல். பெடஸ்ட்ரியன்ஸ் வந்து நிறைய இருப்பாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம ஓட்டணும். இல்ல அவங்க அந்த பக்கம் போறாங்களா இந்த பக்கம் வராங்களா எதுவுமே தெரியல, கடகடன்னு வராங்க.
சூப்பரா இருக்கு பாருங்க, இந்த ட்ரீஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. ஆக்சுவலா இட்ஸ் சிமெண்ட் ட்ரீ, ஆனா அதுவே அழகா இருக்கு ஸ்னோ டைம்ல பாக்கிறதுக்கு. சரி, டிமார்டன் போறேன். யாருக்கு என்ன வேணும்? ஸோ இணைய ஃபன் அவ்வளோதாங்க, தாங்க முடியல இதுக்கு மேலெல்லாம் குளிர். ஸோ டிமார்டன்ஸ் வந்து சுட சுட காஃபி ரேப் எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ கிளம்புறோம். இன்னைக்கு கொஞ்சம் சிட்டாடலில் வந்து என்ஜாய் பண்ணோம். நாளைக்குமே ஸ்னோ இருக்கும். ஸோ யாராவது இன்னும் வந்து என்ஜாய் பண்ணலை அப்படின்னா நாளைக்கு டெம்பரேச்சர் பார்த்துட்டு கிளைமேட் பார்த்துட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். செம்மையாக குளிருது, காற்றுலாம் அடித்தா நல்லா தேர்மல்லாம் போட்டு கோட்லாம் போட்டுட்டு 3 லேயர் போட்டிருக்கேன். ஒரு இன்னர் தெர்மல் ஒன்று போட்டிருக்கேன், மேலே அதுக்கு மேலே ஒரு ஷொட்டர் போட்டிருக்கேன், அதுக்கு மேலே ஒரு கோட் போட்டிருக்கேன். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா காற்றடிக்கலைன்னா அவ்வளோ குளிர் தெரியாது, பட் காற்றடிச்சிச்சுன்னா ரொம்பவே குளிருது. அதனால கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, பிகாஸ் சளி பிடிச்சிரும். அண்ட் காதும் வந்து கவர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா சேஃபாக கவர் பண்ணிட்டு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஸ்லைடு விடுற இடத்துல வந்து பாருங்க, ரொம்ப பசங்களை விடும்போது இந்த பெரிய பசங்க வந்து நிறைய வந்து ரொம்ப எக்குத்தப்பா விளையாடுறாங்க, ஹார்ஷா விளையாடுறாங்க கொஞ்சம். அது அவங்களுக்கு ஓகே, ஆனா நீங்க அதுக்கு நடுவுல இந்த பையனை விட்டீங்க அப்படின்னா பட்டுரும், ஏதாவது அடிபட்டுரும். சின்ன பசங்கள அதனாலதான் நாங்க 3 டிஃபரெண்ட் பிளேசஸ்ல போய் ஸ்லைடு விட்டோம். கூட்டம் அதிகமாயிருச்சுன்னா வேற இடத்துக்கு கூட்டு போயிடுவோம். இந்த மாதிரி ரொம்ப இல்ல, அது நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. மேல இருந்து ஸ்லைட் பண்ணிட்டு வரும்போது அவங்களே அன்பார்ச்சுனேட்லி வந்து விழுந்துட்டாங்க மேலனா தாங்க முடியாது. சோ நாங்களே வந்து இந்த வடிவேல் காமெடி வருமே அந்த மாதிரி போய் விட்டுட்டு கிடுகிடுன்னு வந்து நிக்கணும்னா யாரும் வந்து பின்னாடி முட்டிடாதீங்கடா அப்படின்ற மாதிரி ஓடி வந்து நின்றுட்டு இருந்தோம். ஸோ விளையாட விடுறீங்கன்னா கேர்ஃபுல்லாக விடுங்க. பக்கத்தில் வந்து எப்போதுமே அடல்ட்ஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, தனியாக விளையாட விடாதீங்க. இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் வீடு பக்கத்தில் எங்கேயாவது விளையாட விட்றீங்க, சேஃபான பிளேஸ்னா ஓகே. இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ் வரும்போது யாராவது பேரண்ட்ஸோ இல்லை கார்டியனோ யாராவது ஒருத்தவங்க வந்து கூட இருங்க. பிகாஸ் சம்டைம்ஸ் இது மாதிரி பெரியவங்களாம் விளையாடும் போது ஆக்சிடென்ட்ஸ் மே ஹேப்பன். அண்ட் பசங்களே வந்து நேற்று பார்த்துருப்பீங்க, ஈஷருக்கு வந்து ஹர்ட் ஆச்சு. அந்த மாதிரி கூட ஏதாவது ஹர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால சேஃபாக விளையாடுங்க. அண்ட் மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துடுது, இந்த ஸ்னோ வந்து கரைஞ்சிரும். அதனால நாளைக்கு ஒரு நாள், சண்டே ஒரு நாள் தான் இதை போய் என்ஜாய் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ மண்டே டியூஸ்டே மழை போட்டிருக்காங்க, அதுக்கப்புறமும் ஸ்னோன்னு போட்டிருக்காங்க. பட் இந்த அளவுக்கு ஸ்னோ வருமானு எனக்கு தெரியல. மேபி வி கேன் எக்ஸ்பெக்ட் இன் ஃபெப்ரவரி இது மாதிரி அகெயின் ஒரு ஸ்னோ வர்றதுக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த டைம் அந்த ஸ்னோ வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ உங்களுக்கும் வந்து காமிச்சா நெக்ஸ்ட் யாராவது வரீங்க இல்லை அடுத்த ஸ்னோவில் யாராவது வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எங்கே போய் விளையாடுறது என்ன ஏது அப்படின்றத பற்றி. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபன் வீடியோஸ்லாம் வந்து நாங்கள் எடுத்தோம். அண்ட் இந்த ஸ்னோ போர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கிடைக்கும். காஸ்கோ, வால்மார்ட், ஈவன் டாலர் ராமால நிறைய பேர் வந்து அதுதான் வாங்கிட்டு வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ப்ளூ கலர் ஷீட்டு, கிரீன் கலர் ஷீட் மாதிரி இருந்துச்சு. அது வந்து டாலர் ராமாலே உங்களுக்கு கிடைக்கும். அது வாங்கிட்டு வந்து கூட நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது மாதிரி கூட நீங்க பார்க்கலாம். கிடைக்கல அப்படின்னா எல்லா ஸ்டோரியும் இருக்கும். டாலர் ராமாவோட அந்த பிளாஸ்டிக் இதுதான். டாலர் ராமால இருக்கும், வால்மார்ட், காஸ்கோ, கெனடியன் டயர் எல்லா ஸ்டோர்லயுமே வந்து இந்த மாதிரி ஸ்னோ ஸ்லைட் பண்றதுக்குன்னு தனியா வச்சிருப்பாங்க. பட் கொஞ்சம் நிறைய இப்போ ஈஷர் வச்சிருக்கிறதுலாம் $30 ஆச்சு இல்லப்பா? 24 ஆச்சு. இதுவே டபுள் பேர் வந்து உட்காந்து விளையாடுற மாதிரிலாம் இருக்கு, அதெல்லாம் இன்னும் எக்ஸ்பென்சிவா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கு, நிறைய பிரைஸ் ரேஞ்சில் வந்து வச்சிருக்காங்க. என்னன்னா உங்களுக்கு ஈஸியா வழுக்கும், இந்த மெட்டீரியல் வந்து ஈஸியா வழுக்கும் போது நடுவுல எங்கேயும் பிரேக் போடாம போவோம். இதே அந்த மாதிரி பிளாஸ்டிக் வாங்கினா வந்து கொஞ்சம் லைட்டா ஒரு இடத்துல இன்னொன்னு ஏதாவது பிரேக் ஆச்சுன்னா பசங்களுக்கும் ஹர்ட் ஆகாம இருக்கும். இது அதுக்குதான் மெயினா நாங்க வந்து இதை ப்ரிஃபர் பண்ணி வாங்கணும். ஏதாவது கல்லுல ஏதாவது போகுது அப்படின்னா டக்குன்னு அப்படி உடஞ்சி பசங்களை ஹர்ட் பண்ணாம இருக்குமேன்ட்டு தான் இது நாங்க ப்ரிஃபர் பண்ணோம். பிளாஸ்டிக்லயும் இருக்கு, இந்த நம்ம ஊர்ல சிமெண்ட் கலப்பாங்களே அது பேர் என்னப்பா சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்களே, பாண்டா, அந்த மாதிரி ஒரு சட்டி மாதிரி ஒண்ணு வச்சு அதுல உட்காந்துக்கிட்டு ஸ்லைட் பண்ணாங்க. அது ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு.
நிறைய பேர் டிஃப்ரெண்டா நிறைய வச்சிருக்காங்கங்க. இன்னும் வந்து உங்களுக்கு ஸ்னோ நிறைய இருக்கு. இந்த ஸ்னோ மவுண்டைன்ஸ்ல எல்லாம் இருந்து ஸ்லைட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குன்னா டியூபிங் மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து லைட் ஸ்னோ தானே, அதனால டியூப்லாம் வந்து இதுல பட்டுச்சுன்னா காத்து போயிடும். ஸோ அதனால இந்த மாதிரி ஹார்டா இருக்கிறது தான். ஆஹா, இந்த மாதிரி ஹார்டா இருக்கிறதுல தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாப்போம், ஹோப்ஃபுல்லி நமக்கு பிப்ரவரியில நல்ல ஸ்னோ வந்துச்சுன்னா அப்பயும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ லெட்ஸ் மீட் இன் another beautiful episode. Until then, it's bye from Sauji. தமிழ். காத்துல எப்படி பறந்து வருது ஸ்னோ. அப்படியே பில்டிங் மேல இருக்க ஸ்னோ எல்லாம் அப்படியே பறந்து வருது. இவ்வளோ காத்தடிக்குது.